ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டு மை சேனல். டர்மரிக் டீ இம்யூனிட்டி பூஸ்டிங் கோல்ட் அண்ட் காஃபுக்கான பெஸ்ட் ஹோம் ரெமெடி. மஞ்சள் டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நவ் லெட்ஸ் கெட் இன் டு வீடியோ. டீ செய்யறதுக்கு நான் பசுமஞ்சள் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளை விட பசுமஞ்சள் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர். மஞ்சளில் இருக்க குர்குமின் கண்டென்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் ஆகும். அதனால் கேன்சர் செல்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணும். இந்த மஞ்சள் இருக்கிற ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த டீ செய்யறதுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி பொதுவாகவே டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கிற விட்டமின்ஸ் மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணி வெயிட் லாஸ் இன்க்ரீஸ் பண்ணும். இன்றைக்கி இந்த டீ செய்யறதுக்கு இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இஞ்சியை ரெகுலராக உங்கள் ஃபுட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிளட்டில் இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். இஞ்சியும் மஞ்சளையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கல்லில் போட்டு இடித்து எடுத்துக்கிறேன். இங்கே ரெண்டையும் ஒன்றா போட்டிங்கன்னா இடிக்கிறது கஷ்டம். அதனால் ஃபஸ்ட்டு இஞ்சியை போட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சளை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு க்ரஷ் பண்ணி எடுத்தால் போதும். அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து இந்த டீயில் நம்ம லெமன் ஆட் பண்ண போகிறோம். லெமன் பொதுவாகவே பிளட்டில் இருக்கிற டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும். நான் எடுத்துருக்க தண்ணி அளவுக்கு ஹாஃப் லெமன் ஆட் பண்ணால் போதும். அதனால் நான் இந்த மாதிரி தின் ஸ்லைஸ் பண்ணி ஹாஃப் லெமன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கசப்பாயிரும். இங்கே ஒரு பேனில் 250 ml தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இடித்து வச்ச மஞ்சளையும் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். அதோட கட் பண்ண லெமனையும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த டீயில் ஆட் பண்ணுறதுக்கு மிளகு எடுத்திருக்கேன். நான் குறுமிளகும் திப்பிலியும் எடுத்திருக்கேன். நீங்கள் திப்பிலி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க வைக்கலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஃப்ளேவர் எல்லாம் தண்ணியில் இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் கொதித்து டீ ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு டம்ளரில் வடித்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட மஞ்சள் டீ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட இம்யூனிட்டியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிற சீசனில் கட்டாயம் எல்லோரும் எடுக்க வேண்டிய ட்ரிங்க் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு பெரிய லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு டர்மரிக் மில்க் மஞ்சள் பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு சளி இருமல் இருக்கும்போது இந்த பாலை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் சரியாயிருவாங்க. இந்த பால் செய்யறதுக்கும் நான் பசுமஞ்சள் தான் எடுத்திருக்கேன். பசுமஞ்சளோட தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கல்லில் போட்டு இடித்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா உங்களுக்கு ஆட் ஆகும். இந்த அளவுக்கு அதை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். அதோட 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இடித்து வச்சுருக்க மஞ்சளை அதோடு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் 1/2 டீஸ்பூன் சுக்கு பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக இஞ்சி ஆட் பண்ணிங்கன்னா பால் திரிஞ்சு போயிடும். அடுத்து இதில் ஏலக்காய் தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிறேன். 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அதோட நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பனம் கல்கண்டு இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்து 1 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கிளாஸில் வடித்து எடுத்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் மறுபடியும் மேலே பெப்பர் தூவி சர்வ் பண்ணிக்கலாம்.
நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பாலை கொடுங்க. நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கோல்ட் அண்ட் காஃப் சீக்கிரம் சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.